மழையை பற்றிய சங்க இலக்கிய பாடல்கள். கோள்களின் இயக்கத்தை வைத்தும் மேகங்களின் திசைகளை வைத்தும் எறும்புகளின் நகர்வுகளை வைத்தும் பாடலை பாடியிருக்கிறார்கள். பதிற்று 10. அழல் சென்ற மறுகின் வெள்ளி ஓடாது மழைவேண்டு புலத்து மாறி நிற்ப. விளக்கம். அதாவது செவ்வாய்க்கோள் இருக்குதுங்கள, அந்த சென்ற வழியில் வெள்ளிக்கோள் செல்லாததுனால உள்நாட்டில் மட்டுமே மழை பெய்யுமா? அகநானூறு. பாடல். கடல் முகுந்து கொண்டு காமஞ்சூழ் மாமழை சுடர்நிமிர் மின்னோடு வளநேர்வு. கடலிலிருந்து உருவாகும் மேகம் தன்னகத்தை எடுத்துக்கொண்டு வலப்பக்கமாக நகர்வதாக குறிக்கின்றது. இது வடகிழக்கு பருவக்காற்று. நற்றிணை. கொண்டல் மாமழை குடக்கு ஏற்பு குழைத்த. விளக்கம். பெரிய மழையை தரும் மேகங்கள் மேற்கு திசையிலிருந்து தான் எழுகின்றன. வருமா அதிகமான மழை. புறநானூறு. பொய்யா எழிலி பெய்விட நோக்கி முட்டை கொண்டு வரப்புலம் சேரும் சிறு நுண்ணெரும்பின். விளக்கம். எறும்புகள் தம் முட்டைகளை எடுத்துக்கொண்டு சற்று மேற்கு நோக்கி சென்றால் மழை பெய்யுமா? மீண்டும் துளிரும்.